வணக்கம். என்னுயிரை செல்லம்மா ப்ரோமோ எபிசோட். மணமகன் அறையில் தேவா, மணமகள் அறையில் ரதி. கெட்டி மேளத்தின் ஓசையும் நாதஸ்வரத்தின் இசையும் வந்திருந்தவர்களின் செவிகளுக்கு விருந்தாக வாசலில் பந்தல், தோரணம், மேடையில் கண்களை கொள்ளை கொள்ளும் பூ அலங்காரம், காற்றின் வழி வந்த பன்னீர், மஞ்சள், சந்தனம் கலந்த ரம்யமான வாசனை, உறவுகளின் பேச்சும் சிரிப்பும் திருமண மண்டபத்தை நிறைத்து கொண்டிருக்க மணமகள் கோலத்தில் ரதியை பார்க்கும் அந்த ஒரு நொடிக்காக ஏங்கி காத்திருந்தான் தேவா. இதெல்லாம் எதுவும் இல்லாமல் வலுக்கட்டாயமாகத்தானே அவள் கழுத்தில் தாலியை கட்டியிருந்தான். அவன் செய்த தவறை இப்போது அவனே சரி செய்ய போகிறான். ரதியும் இதற்குத்தானே ஆசைப்பட்டால் அவள் ஆசையும் நிறைவேறப் போகிறது அவன் மூலமாக. நண்பர்களுடன் அறையில் இருந்த தேவா டேபிளின் மேல் கிடந்த தன் போனை எடுத்து ரதிக்கு கால் செய்தான். ஒப்பனையாளர் அவளுக்கு புடவை கட்டிவிட்டு கொண்டிருக்க, சீக்கிரமா பண்ணுங்க, இன்னும் 10 நிமிஷத்துல பொண்ணை கூட்டிட்டு வரணும்னு ஐயர் சொல்லியிருக்காரு என்று ரதியின் அண்ணி அவசரப்படுத்த தேவாவின் ஃபோன் கால் வந்தது. ஃபோனை எடுத்த ரதி ஹலோ என்றாள். செல்லம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்குது. வெளியே வந்து பாரு எப்படி இருக்குன்னு. நீ சந்தோஷமா இருக்கியா என்று கேட்டவனுக்கு அவள் சந்தோஷம் என்று ஒரு வார்த்தையில் பதில் சொன்னால் அது மிக மிக குறைவாக போய்விடும். அவளுக்காக எவ்வளவு மெனக்கெட்டிருக்கிறான். திருமணத்தை ஏற்பாடு செய்து வேண்டியது எல்லாமே வாங்கி கொடுத்து அவள் உறவுகளையும் அவளோடு சேர்த்து வைத்து இப்போது குறை என்று சொல்ல அவளிடம் எதுவுமே இல்லையே. யோசித்து கொண்டே அவள் அமைதியாக இருக்க, தேவா ரெடியா, கூப்பிடுறாங்க என்று கரண் வந்து சொல்லவும், சரி நான் ஸ்டேஜுக்கு போகிறேன், நீயும் சீக்கிரமாக வந்துடு, உன் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை நான் நேர்லேயே பார்த்துக்கிறேன் என்று சொல்லி ஃபோனை கட் செய்து விட்டு மணவரைக்கு சென்று அமர்ந்தான் தேவா. சில நிமிடங்களில் ரதியை அழைத்து வந்து அவன் அருகில் அமர்த்தினார்கள். திருமண புடவையில் அவளை பார்த்து வெளி விரித்தான் தேவா. பட்டு புடவையின் தங்க இலைகள் மின்ன அதற்கு போட்டியாக மின்னியது அவள் மேனி. சிவப்பு நிற பட்டு புடவையில் தங்க ஜரிகை நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்ட அவள் முகம் தேவதையாக ஜொலித்து கொண்டிருந்தாள் ரதி. பொன் மாங்கல்யம் தேவாவின் கையில் கொடுக்கப்பட்டது. அவனோ தன்னை மறந்து தன்னவளையே பார்த்திருக்க